வெல்கம் டு அவர் வீடியோ. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டான தமிழ் ரைம்ஸ். தலைப்பு அதோ பாராய். குதித்து குதித்து ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.